ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லவ் பேர்ட்ஸ் கேஜுக்கு எப்படி டபுள் டோர் செய்யலான்னு பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஒரு அடிக்கு ஒரு அடி இந்த மாதிரி கம்பி வலையை எடுத்துக்கணும். அதில் ஒரு சைடு பிளெயினாகவும் மீதி 3 சைடும் கம்பி நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் அதே மாதிரி அரை அடிக்கு அரை அடி, இது சின்ன டோர் செய்கிறதுக்கு. அதே மாதிரி தான் ஒரு சைடு பிளெயினாக மீதி 3 சைடு கம்பி இருக்க மாதிரி. இப்போது இந்த மாதிரி ஒரு பச்சை கம்பி கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அதை நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. இது எலக்ட்ரிக் கடையில் கிடைக்கும். அப்புறம் நம்ம ஒரு சைடு பிளெயினாக வச்சுருப்போம் தெரியுமா, அதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் வெளியே நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி வச்சு நம்ம இப்போது நீட்டிகிட்டு இருக்கிற கம்பியெல்லாம் மடக்கி விட போகிறோம். நோஸ் பிளேயர் எடுத்து நல்லா நீட்டிகிட்டு இருக்கிற கம்பியை பச்சை கம்பியோடு சேர்த்து டைட்டாக மடக்கிக்கங்க. இதே மாதிரி அந்த லைன் ஃபுல்லாக மடக்கிட்டே வந்துடுங்க. நம்ம ஏன் டபுள் டோர் செய்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரே டோராக பெரிய டோராக வச்சுருக்கிற சமயத்தில் நம்ம டெய்லி அதைவே ரெகுலராக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்கையில் குருவி எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சின்ன டோர் செஞ்சுக்கிறோம். அது நம்ம ரெகுலர் யூஸ்க்கு வச்சுக்கலாம். இது என்றைக்காச்சும் நம்ம பார்ட் மாட்டுறோம் இல்லை க்ளீனிங் ப்ராசஸ் அந்த மாதிரின்னா மட்டும் பெரிய டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த சேஃப்டிக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். மற்றது நீங்கள் கோழி அந்த மாதிரின்னா ஒரே டோர் மட்டும் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஃபுல்லாக மடக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எல் ஷேப்பில் இந்த இடத்துல பெண்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நல்லா நோஸ் பிளேயெல்லாம் டைட்டாக பிடிச்சி மடக்குனிங்கன்னா மடங்கிக்கும். அப்புறம் இப்போ இந்த சைடை பார்த்துட்டிங்கன்னா பாதி தூரத்துக்கு மட்டும் மடிச்சுக்கணும். இப்போ நம்ம பாதி தூரம் மடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இதை யூ ஷேப்பில் இந்த இடத்துல பெண்ட் பண்ணணும். இது எதுக்காகனா நம்ம அதைத்தான் லாக்குக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா யூ ஷேப்பில் பெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த இதை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டோரை லாக் பண்ணும்போது டைட்டாக போய் லாக் ஆகும். இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் ஷேப்பில். அப்புறம் அதே மாதிரி அது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பெண்ட் பண்ணி அடுத்த சைடும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கார்னரில் கொஞ்சம் கம்பி நீட்டிகிட்டு இருக்கும் இந்த மாதிரி. அதை கட்டரை எடுத்து கட் பண்ணிவிட்டு நோஸ் பிளேயரில் நல்லா டைட்டாக பச்சை கம்பியோடு சேர்த்து அமுத்திக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பெரிய டோர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சின்ன டோருக்காக
கட் பண்ணிக்க போகிறோம் இந்த பெரிய டோர்லேயே. இப்போ அந்த சின்ன டோர் எடுத்து இது மேலே வச்சு அதில் 2 பாக்ஸுக்கு உள்ள அதே மாதிரி 4 கார்னரும் மார்க் பண்ணிக்கணும். நல்லா செக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா தப்பாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் மறுபடியும் டோர் சேராது. மறுபடியும் சின்ன டோரு மறுபடியும் கட் பண்ணுற மாதிரி வந்துடும். ரெண்டு பாக்ஸ் உள்ளே இருக்கிற மாதிரி 4 கார்னர்லேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மார்க் பண்ணினதுக்கு உள்ளே கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கம்பி வந்து நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியே கட் பண்ணுங்கள். இதில் தெரிகிற மாதிரி நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்க எடுத்துக்கோங்க. இப்போ நீட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கையில் நல்லா சேஃபாக மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ சப்போஸ் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டால் கையில் வந்து நீங்கள் ஏதோ ஃபுட்டோ ஏதோ ஒன்று கையை உள்ளே விடும்போது கையில் வந்து கீச்சும். இதே இந்த மாதிரி வந்து நீங்கள் விட்டு அதை மடக்கிட்டிங்கன்னா உங்கள் கையை விட்டால் எதுவும் போய் கீறாது, சேஃபாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அதையும் ஃபுல்லாக மடக்கி விட்டாச்சு. இப்போ சின்ன டோரையும் சேம் அதே மாதிரி நான் 3 பக்கமும் பச்சை கம்பி வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த நம்ம நீட்டிக்கிற மாதிரி வச்சதை மடக்கி விட்டுக்கிறோம் யூ ஷேப்பில். இந்த மாதிரி யூ ஷேப்பில் மடக்கிக்கோங்க. இப்போ மடக்கிட்டு இந்த பெரிய டோர் எடுத்து அந்த 2 நம்ம கட் பண்ணி இருக்கிறதுலேருந்து 2 பாக்ஸ் உள்ளே தள்ளி இதை வச்சு நோஸ் பிளேயில் 2 பக்கம் டைட் பண்ணிடுங்க. நல்லா டைட்டாக டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம டோர் செஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி கேஜில் ஃபிட் பண்ணுறதுங்கிறது நான் இதுக்கு முன்னால் கேஜ் செய்கிற வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. கேஜ் எப்படி செய்கிறதுன்னு முழுசாக செஞ்சு போட்டிருப்போம். இதை வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு. என்னோடய இன்ஸ்டாகிராம் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது பேர்ட் சேல்ஸுக்கு இருந்தால் நான் அதில் போடுறேன். ப்ரைஸ் மற்றது எந்த இதாக இருந்தாலும் டவுட்டாக இருந்தாலும் அதில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். லவ் யூ ஆல்.